போச்சுன்னா அப்ப நாங்க வந்து பொழைக்க இருக்கக்கூடாது, எந்த போஸ்டிங் இருக்கக்கூடாது. அவர் மட்டும் எதுவும் அப்ஜெக்ஷன் கொடுத்தேன் நானு. சொல்லுங்க பாக்கலாம். கடையை நீங்க சொன்ன மரியாதைக்கு நான் வந்தா கண்ட மாதிரி பேசின என்னங்க அர்த்தம் அதுக்கு? சொல்லுங்க நீங்க. கண்டபடி அவன் என்ன பேசுனா ஒண்ணும் பேசல, எதுவும் பண்ணல. என்ன 30 பேர் அப்ப நாங்களாம் இருக்கிறதே இல்லீங்களா? நான் திமுக இல்லீங்களா நானு? சொல்லுங்க. அப்ப நான் ஏதோ வேற கட்சியில சொன்னது. அப்புறம் என்னப்பா என்ன திமுக வேண்டாம் விடுங்க. அப்ப எங்களுக்கு எல்லாம் எதுவுமே கிடைக்க கூடாது, யாருக்கும் கிடைக்க. அப்படியே நீங்க சொல்றீங்க. நீங்க வந்து பேசுன என்ன அர்த்தம்னா வேண்டாம் விட்டுருங்க. வேண்டாம் பரவாயில்ல, வேண்டாம் விட்டுருங்க. வேண்டாம் ஒண்ணு. சரி உள்ள சரி உனக்கு பணம் கொடுத்து ஒரு 5000 ரூபாய் பக்கம் அதை கொண்டு வந்து கொடுப்போம். எதுக்குண்ணா பணம் கொடுத்தல? எனக்கு ஆக்சிடென்ட் நடந்துக்கும், படிப்பு செலவுகள், அதுக்கு வந்து உனக்கு தூக்கி நான் அவுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரைட்டா? சரிங்கண்ணா. அதுக்கு நான் திருப்பி கொடுக்கணும். அவ்வளவுதானே. திருப்பி வாங்கிக்கண்ணா. நான் தந்தா ரெடி பண்ணி கொடுத்துறேன். உங்களுக்கு அவ்வளவு பணம் பணத்தை கொடுத்துறேன். இப்ப முடியும் 10 நிமிஷம் தர முடியாது. இப்ப 10 நிமிஷம் தர முடியாதுண்ணா. நீங்க இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணாதீங்கண்ணா. இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணாதீங்க அண்ணா. இப்படியெல்லாம் தயவுசெய்து பிளாக்மெயில் பண்ணாதீங்க. சரிங்களா? இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணாதீங்க. என்ன 5000 திருப்பி கொடுங்க. கொடுத்த காசு எதுங்க எப்படி திருப்பி சொல்லி காமிக்கிறீங்க? கொடுத்த காசு சொல்லி எதுங்க காமிக்கிறீங்க? அப்ப ஆகாது இல்லைன்னா சரி நான் செட்டில் பண்றேன். செட்டில் பண்ணிடுறேன். விட்டுருங்க. 5000 செட்டில் பண்ணலாம். 2 நாள் செட்டில் பண்றேன். 2 நாள் செட்டில் பண்ணாம இருந்தா கேளுங்க. 2 நாள் நீ இப்ப சத்தம் போட்டு போய் 10 நிமிஷம் அவங்க கூட சேர்ந்து அந்த குரூப் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா? அப்புறம் உனக்கு என்ன 10 நிமிஷம்? என்னத்துக்கு 10 நிமிஷம்? ஏங்க நான் கூட்ட மரியாதைக்கு வந்தாலுங்க என்ன கண்ட மாதிரி பேசணும். என்ன கேட்டு பாருங்க. யாருக்குமே கட்சியை சொந்தம் கிடையாது. யாருக்கு வேணா போகுங்களா? புரியுதுங்களா? இந்த இதெல்லாம் வேண்டாம், நம்மள்ட்ட வேண்டாம். ரைட்டா? நீ அங்க போனேன்னா அங்க போய் தாராளமா இருந்து எனக்கு அதை பத்தியில ஒண்ணும் கிடையாது. தாராளமா நம்பிக்கைகள் யார் நம்பிக்கைகள் இங்க கட்சி நடத்தல் நம்ம வந்து உனக்கு கொடுத்த பணத்தை தான் கேட்கறேன். வேற ஒண்ணும் இல்ல. 2 நாள் தரேன். 2 நாள் தரேன். 5 நிமிஷத்துல கொடுக்க முடியாதுண்ணா. சரியா? 5 நிமிஷம் கொடுக்க முடியாது. 2 நாள் திருப்பி கொடுத்துறேன். சரிங்களா? கொடுக்க முடியாது உன்னால? ஆமாங்கண்ணா. பணம் கொடுக்க முடியாதா? 2 நாள் திருப்பி கொடுத்துறேன். 2 நாள் திருப்பி கொடுக்க சொல்றேன். 2 நாள் சொல்லி போய் சேர்ந்தப்பா 10 நிமிஷம் அங்க போய் நின்று கும்பல் போட்டு பேசிட்டு இருக்கல. நீ தம்பா விட்டுறலாம். அப்புறம் என்ன போய் நம்மளுக்கு என்ன இருக்குது? நம்ம கொடுத்த பணத்தை நீ கொடுத்து போட்டு போ. அவ்வளவுதானே. அப்ப நாங்க வந்து பொழைக்க இருக்கக்கூடாது, எந்த